நம்ம என்ன டாபிக் பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கோல்டு பற்றி தான். வந்துட்டு சின்னவங்கலேருந்து பெரியவங்களுக்கு வரைக்கும் அஃபெக்ட் ஆகிற ஒரு விஷயம் தான். மந்த்லி ஒன்ஸ் எனக்கு கோல்டு வருது, சளி பிடிச்சிக்கிட்டே இருக்குது, காலையில் எழுந்திரிச்சா எனக்கு தும்பல் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் உண்மையாலுமே அது என்ன ரீசன் நம்ம யாருமே யோசிக்கிறதே கிடையாது. பேரண்ட்ஸாக இருக்கட்டும், குழந்தைங்களுக்கு அப்படியா ஓகே சிரப் வாங்கி கொடுக்குறது, டேப்லெட் வாங்கி கொடுக்குறது, இதை மட்டுமே நம்ம பண்ணிட்டு வரோம் ரெகுலராக. ஸோ அது இல்லாமல் நம்ம ஃபஸ்ட்டு இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். லங்ஸில் ஒரு பிரச்சனை வருதுன்னா லங்ஸை தான் ஃபஸ்ட்டு ஸ்ட்ரென்தன் பண்ணும். லங்ஸ் கம்ப்ளைண்ட்டு தான் வந்து கோல்டு, ரன்னிங் நோஸு, சைனஸ் ப்ராப்ளம்லாம். ஸோ அதனோட ரூட் காஸ் பார்த்தீங்கன்னா லங்ஸ் தான். மூச்சு பயிற்சி வச்சு நம்ம வந்து லங்ஸை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணலாம். இது மட்டுமே வந்து அவங்களுக்கு வந்து கோல்டிலேருந்து ரிலீவ் ஆகிறதுக்கு மெயின் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சந்திர நாடி பிராணாயாமா, அதுக்கு உங்களோட மூச்சு மேலே கவனத்தை வச்சுட்டு நீங்கள் இதை பண்ணும்போது கோல்டு வராமையும் இது தடுக்கும்.